வாவ் गाइस பாருங்க. ஐயோ இப்பதான் மழை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு வியூ அல்டிமேட்டா இருக்குங்க இந்த ரோட்ல. ஆறு மோரா இருக்கு கோடை வியூ. இங்க இந்த ரூட்டு தெரியல, இது என்ன ரூட்டுன்னு கூகுள் மேப் தான் இந்த ரூட்டை காமிச்சிச்சு. ஆனா வியூ அல்டிமேட்டா இருக்குங்க. பாருங்க அடி வேற லெவலு. இந்த ரூட்டை மஸ்ட் வைங்க இந்த ஏர்லி மார்னிங். வேற லெவலு பாருங்க. சீனரிஸ்லாம் ஃபுல்லா கோடை மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. பெண்டு அல்டிமேட்டுங்க. வண்டி வேற லெவல்ல இருக்கு ஓட்டுறதுக்கு. சாமி இவ்வளவு நேரம் ஒரு மாதிரி ஹைவே ரோட ஓட்டிட்டு இப்ப இந்த ரோடு ஓட்டுறதுனால அல்டிமேட். டேங்கர் லாரி we are coming. அங்க பாருங்க பெண்ட வண்டி படுக்குது. we are enjoying it. Valentina Rossi style full close தான். அது காரு மாதிரி அல்டிமேட் ரைடு. ஐயோ 360 அடுத்தவங்களுக்கு போட்டு காட்டுற பாருங்க. வேற லெவல்ல இருக்கும் நாங்க ஓட்டுறது. ஆமா அல்டிமேட் ஃப்ரெண்டு. 360 காட்டுறீங்க அடுத்து வேற லெவல்ல ஓட்டிடும். செம ஜாலியா இருக்கு. இது 360 கொஞ்சம் நிப்பாட்டி உங்களுக்கு போட்டு காட்டுறோம் நாங்க ஓட்டுறத. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கோடையிலேருந்து கோடைக்கு பாதி தொலைவு ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். அண்ட் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. டிரைவிங்கு அல்டிமேட் ரோட்ஸு ஃபுல்லாக கார்னர்ஸ் தான். அடி பெண்டு போட்டு வண்டி பறகுது. வேறு லெவல். இன்றைக்கி வந்து பையன் பாருங்கள் டயர்ஸை பாருங்கள் எப்படி ரீச்சுன்னு. ரொம்ப கருகி போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பெண்டு அப்படி போட்டு படுத்து 360 கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஒத்து பாருங்க உங்களுக்கு. செம்ம ரைடு. இந்த படுத்து செம்மையாக விட்டு வந்தோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டு. இன்னொன்று பாதி தொலைவு இருக்குது. நெக்ஸ்ட்டு அதை ரீச் பண்ணுறோம். மேபி ஒரு 1 hour ஆகும்னு நினைக்கிறேன் இங்கேருந்து போக. ஸோ வாங்க போய் என்ஜாய் பண்ணுவோம். கிளைமேட் வேறு லெவல் சில்லுன்னு இருக்குது காலையிலேயே. அண்ட் ஈவினிங்லாம் எப்படி இருக்கும்னு தெரில. இது எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம். ஸோ நம்ம போய் என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. வியூ அல்டிமேட்டுங்க. கொஞ்சம் வெயில் வந்துச்சு, பட் ஆனாலும் வியூ செம்மையா இருக்கு. அல்டிமேட். ஏர்லி மார்னிங் வாங்கினா பெட்ரு. சூப்பரா இருக்கும். இன்னும் 25 kilometers நம்ம கோடை சிட்டி ரீச் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எங்க ஸ்டே பண்றோன்றது ஒரு சர்ப்ரைஸ். வாங்க அங்க போயிட்டு நான் சொல்றேன் எங்க ஸ்டே பண்றோன்ட்டு. பார்ப்போம். இப்போ கொரோனால ஏதோ லாக் பண்ணாம இருந்தா நல்லாதான் இருக்கும் அந்த ஸ்டே. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அல்டிமேட்டா இருக்குங்க கிளைமேட்டு. நேற்றெல்லாம் மழையா, ஸோ அதனால இன்னைக்கு செம்ம சில்லுன்னு இருக்கு காலைல. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம். மணி பார்த்தீங்கன்னா 8:06ங்க. இன்னும் கிளைமேட்டு அப்படியே சில்லுன்னு இருக்கு. அந்த செம்மையா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஈவினிங்லாம் வேற லெவல்ல இருக்கும். மேலே மழை இன்னும் பெஞ்சு நாங்கள் இருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஐயோ அல்டிமேட்டா இருக்கும். நம்ம நாளைக்கு காலையில் எதெல்லாம் முடிஞ்சா ஏர்லி மார்னிங் ரைடு எடுத்து அந்த ஃபாக் வருதான்னு பார்ப்போம். அதுதான் அங்கே அல்டிமேட்டாக இருக்கும். பார்ப்போங்க. வாங்க அப்படியே போவோம். நீங்கள் அப்படியே வியூ பார்த்துட்டே வாங்க. ஒரு டைம் லேப்ஸ் மாதிரி போகிறேன்.
இதுதான் மச்சான் அந்த ஸ்பாட்டு செக்கிங்கு. இங்க கிளைமேட் பாருங்க. இப்ப ஏதோ நாங்க ஒரு இடத்துக்கு போறோம் ஸ்டேக்கு. அங்க போய் பாருங்க எப்படி இருக்க போதுன்னு. இங்கேயே வந்து மணி ஒரு 11-12 இருக்கும். செம்ம ஃபாகு. ரொம்ப ஒரு ஹை ஸ்லோப் உள்ள ஏரியாவுக்கு போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். வழியெல்லாம் ரொம்பவே ஸ்லோப்பா இருக்கு. கிளைமேட் வேற லெவலுங்க. ஆனா சத்தியமா சரியான ஒரு கோடை கிளைமேட், அல்டிமேட் கிளைமேட். என்ஜாய், செம்மையா என்ஜாய் பண்ணலாம் இந்த கிளைமேட்ல வந்தவங்க. அந்த மாதிரி இருக்கு. இன்னும் ஈவினிங்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. நாங்க போறது வேற ரொம்ப கொஞ்சம் ஹை ரீஜியனு. வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிற வியூ. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போறேன். அங்க போய் பார்ப்போம். அங்க போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படிப்பட்ட ஒரு ஸ்டேன்னு சொல்லிட்டு. வியூ பாருங்க. அப்பா லைட்டா ஃபாக் வர மாதிரி தான் இருக்கு. சூப்பர் கிளைமேட். நல்லா நம்ம சில் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு கிளைமேட். அதுவும் பைக் ரைடு அல்டிமேட். வா வாட் எ காம்போ. சூப்பர். அங்க பாருங்க. ஐயோ இங்க பாருங்க ஃபிளாஷ். அங்க ஃபாக் மிஸ்ட் பாருங்க. வேற லெவல்ல இருக்கு அந்த மவுண்டன் கிட்ட. நாங்க போற இடம் எப்படி இருக்கும் தெரியல. ரொம்ப இன்டீரியரா இருக்கு. போயிட்டே இருக்கிறோம். எப்படி இருக்கும் தெரியல வியூ. ஐயோ அல்டிமேட். அங்க பாருங்க ஒரு கொஞ்சம் மிஸ்ட். ஆஹா இங்க பாருங்க. வண்டர்ஃபுல். வாவ். டைம் 12ங்க. ஆனா மணி எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ செம்ம கூலிங் இப்பவே. இங்க பாருங்க கிட்டே. அல்டிமேட்டா இருக்கு. ஐயோ கரெக்டான ஒரு கிளைமேட்ல வந்திருக்கோம் நாங்க. ரொம்ப இன்டீரியருங்க. எங்கேயோ ரொம்ப தொலைவு உள்ள போயிட்டே இருக்கிறோம் நாங்க பாட்டுட்டு. வழி பாருங்க. ஐயோ பயங்கரமா இருக்கு. ஆஹா சில்லுன்னு இருக்கு. நம்ம அந்த ஸ்டே லொகேஷன் இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு ஸ்டே லொகேஷன் இடம். இன்னும் அங்க போயிட்டீங்கன்னா தெரியும் பாருங்க எப்படி இருக்கு. எங்களுக்கே தெரியல. நாங்களே ஒரு வீடியோல பார்த்துட்டு தான் போறோம். ஆனா ரொம்ப இன்டீரியருங்க. பொது போயிட்டே இருக்கு. வியூ பாருங்க அல்டிமேட். ஐயோ சரியான ஸ்லோப். எங்க போறோன்னு தெரியல. ரொம்ப இன்டீரியருங்க. எங்கன்னே தெரியல. ஆனா வியூலாம் அல்டிமேட்டா இருக்கு. கோரி நம்ம உள்ள ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்றோம் நினைக்கிறேன். ஐயோ மழை வர தூரல் போடுது இப்போ. கிளைமேட் அல்டி. வாவ் வாவ். அங்க போருங்க அல்டிமேட். வேற லெவல்ல இருக்கும் நினைக்கிறேன் மச்சான். இந்த ரோடு வேற எப்படி போகுது. ரொம்ப இன்டீரியர் அதனால ரேட் கம்மி போல. நைட் எல்லாம் வாய்ப்பே இல்ல. எல்லா அவனுங்களே ஆள் இருப்பாங்க. வாய்நாடு சொல்லிடலாம். எல்லா ஹோட்டல்லயே இருப்பாங்க. வாவ் அல்டிமேட் வியூ. அப்பா தாறு மாறு. ஆஹா ரோடுலாம் ரொம்பவே பயங்கரமா இருக்கு. அல்டிமேட் வியூ. வாவ் வியூ பாருங்க. வியூ வாவ். பிளாக் மஸ்ட்.
வா அல்டிமேட் போ. ஸ்டே வேற லெவல்ல இருக்கும் போல. அப்பா இறங்குறோமோ ஒரு வேலை. அல்டிமேட் வியூ பாருங்க. அப்பா ஆனா இந்த ரோடுலாம் பாருங்க செம்ம ரிஸ்கியா இருக்கு. ரொம்ப ஸ்லோப்பு. நாங்கள் ஸ்டே கண்டுபிடிக்கணும் ஸ்டேன்னு சொல்லி ரொம்ப தொலைவு வந்துட்டோம். ரொம்ப இன்டீரியரு. இப்போ இங்கே எப்படி தான் ஸ்டே கண்டுபிடிப்போம்னு தெரில. வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க ஸ்டேக்காரங்க, வரேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு தெரில. பாருங்க ஒன்று மேலே சுற்றி இப்போ சீனரிஸ் தான், ஃபுல்லாக மழை தான். இப்போ வேற லெவலில் இருக்கு. இப்போ மிஸ்ட்டு பாருங்க மேலே. காய்ஸ் இப்போ நாங்கள் ஒரு மினி ட்ரெக்கிங் மாதிரி போகிறோம். இப்போ பயங்கரமாக இருக்குது இங்கே ரோடு. வேவே பாருங்க.